Hi everyone, welcome to my channel. இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிற ப்ராடக்ட் என்னன்னா Sony HT A9. இது வந்து பார்த்தீங்கன்னா சோனியோட ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்ட்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வருதுன்னா ஒரு 4 ஸ்பீக்கர்ஸ் ஒரு கண்ட்ரோல் பாக்ஸ் வருது. இதுக்கு மேட்சிங்காக சோனி வந்து 2 டைப்ஸ் ஆஃப் சப்வூஃபர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா SW3, இன்னொன்று வந்து SW5. SW5 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான சப்வூஃபர். அந்த சப்வூஃபர் தான் வாங்கியிருக்கோம். அதையும் சேர்த்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க இப்போ அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கங்கிறத பாருங்கள். என்னென்ன இந்த பாக்ஸில் வருதுன்னா ஆக்டிவ் ஸ்பீக்கர்ஸ் 4 வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அடாப்டர் வருது, 2 பேட்ரிஸு, ஆடியோ கேபிள்ஸு, டாக்குமெண்டேஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ட்ரோல் பாக்ஸ் ஒன்று. இவ்வளோதான் இந்த பாக்ஸ்குள்ளார இருக்குது. இதோட இந்த ஸ்பீக்கர் செட்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நியர்லி 2 lakhs வருது. அப்புறம் இந்த ஸ்பீக்கரில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னா 360 டிகிரி சவுண்ட் மேப்பிங் இருக்குது, டால்பி அட்மாஸ் இருக்குது, DTS:X இருக்குது, 360 டிகிரி ரியாலிட்டி ஆடியோ இருக்குது, அதுக்கப்புறம் ஹை ரெசல்யூஷன் ஆடியோ இருக்குது, 4K சப்போர்ட் இருக்குது, 8K சப்போர்ட் இருக்குது, HDR. இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா இதில் வந்து இந்த ப்ராடக்டோட வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இவ்வளோ 2 lakhsக்கு பார்த்தீங்கன்னா 1 year தான் வாரண்டி கொடுக்குறாங்க. ஒரு 2 years 3 years கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு டாக்குமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோம் தேட்டரை வந்து எப்படி யூஸ் பண்ணுங்கிறதுக்காக ஒரு ஆப்ரேட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் கைடு. இந்த கைடை யூஸ் பண்ணி தான் ஃபஸ்ட்டு எப்படி செட்டப் பண்ணோம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இதுதான் இந்த 4 ஸ்பீக்கரை வந்து டிரைவ் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல் பாக்ஸ். அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்க்கலாம். இது உள்ள பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா நமக்கு வந்து இந்த சிஸ்டத்தை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ரிமோட், அடாப்டர், அந்த கண்ட்ரோல் பாக்ஸை வந்து யூஸ் பண்ணுறதுக்கான அடாப்டர், ஏசி பவர் கார்டு. இது பார்த்திங்கன்னா HDMI கேபிள். இந்த கேபிள் வந்து பார்த்திங்கன்னா அப் டு 8K வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். இந்த கேபிள் வந்து HDMI கேபிள் வந்து இது பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக அந்த 4 ஸ்பீக்கர் இருக்குல்ல அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான பவர் கேபிள். இது வந்து கண்ட்ரோல் பாக்ஸுக்கு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா சென்டர் ஸ்பீக்கர் தனியாக செப்பரேட்டாக கொடுக்கல, 4 ஸ்பீக்கர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் டிவியில் வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா சென்டர்ஸ் அந்த நம்ம டிவியே வந்து என்னென்னா சென்டர் ஸ்பீக்கராக ஆக்ட் ஆகும். இந்த ஃபீச்சர் வந்து எந்த மாடல் டிவிக்கு வந்து பெஸ்ட்டாக சூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சோனியோட OLED டிவி A80K, A95K, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா X90K, X95K, Z9K. இந்த K சீரீஸில் உள்ள எல்லா டிவிக்கும் வந்து சூட் ஆகாது. நான் இப்போ சொன்னேன் பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட மாடல் மட்டும்தான் சென்டர் அவுட்புட் அப்படின்னு ஒரு பின்னாடி வந்து சோனி பிராவியா டிவியில் வந்து அந்த மாதிரி ஒரு போர்ட் இருக்கும். அந்த மாதிரி போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த சென்டர் ஸ்பீக்கர் இது வந்து அதில் வந்து கம்பேட்டபிளாக சூட் ஆகும். இப்போ வந்து அந்த மாதிரி சென்டர் ஸ்பீக்கர் மாதிரி இதை யூஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம டிவி வந்து ஸ்க்ரீன் வந்து என்ன ஆகும்னா சென்டர் ஸ்பீக்கர் மாதிரி ஆக்ட் ஆகும். இந்த 4 ஸ்பீக்கரோட இது வந்து பார்த்திங்கன்னா சென்டர் ஸ்பீக்கர் ஆக்ட் ஆகும். இதே பார்த்திங்கன்னா இந்த LED டிவியோட OLED டிவிக்கு போனீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா அக்வஸ்டிக் சர்ஃபேஸ் ஆடியோ ப்ளஸ் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னா அந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா வைப்ரேட் ஆகி அதிலேருந்து சவுண்ட் வந்து ரிலீஸ் பண்ணும். அது வந்து LED டிவியோட OLED டிவிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த சவுண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறது. நீங்கள் சோனி டிவி வாங்கினீங்கன்னா
இந்த சிஸ்டம் வந்து பர்ஃபெக்டாக அந்த டிவி அப்புறம் வந்து ஹோம் தேட்டர் வந்து பர்ஃபெக்டாக சூட் ஆகுற மாதிரி இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிராவியா டிவிக்காக மேக் பண்ணது தான் இந்த சிஸ்டமே வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னா ரிமோட்டுக்கு தேவையான பேட்டரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா 4 ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா HT A9 அந்த 4 ஸ்பீக்கரில் ஒரு ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பீக்கரும் வந்து பிளாக் கலரில் தான் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒயிட் கலரும் கிடையாது, ஒயிட் கலரும் கிடையாது, இது வந்து ஒரு மாதிரி கிரே கலர். இந்த கிரே கலர் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எல்லாரோட இன்டீரியருக்கும் வந்து சூட் ஆகுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கர் ஒன்று பிரித்து காட்டினா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா HT A9 ஸ்பீக்கர். நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா கிரே கலர் கிடையாது, ஒயிட் கலர் கிடையாது, ஒரு விதமான கிரே கலர் மாதிரி எல்லா இன்டீரியருக்கும் சூட் ஆகுற மாதிரி தான் இந்த கலர்ஸ் வந்து இருக்குது. இந்த ஸ்பீக்கரில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பேலன்ஸ்டு ஸ்பீக்கர் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்பீக்கர், அதுக்கப்புறம் மேலே ஒரு டியூட்டர் இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஸ்பீக்கர் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூயல் மைக்ரோஃபோன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதனால பார்த்திங்கன்னா இதுவாகவே சென்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இது பண்ணுங்கிறதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது பண்ணிக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பீக்கர்லேயே போட்டிருக்காங்க இது வந்து ரியர் ரைட்டு, ரியர் லெஃப்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரியர் லெஃப்ட்டோடது ஸ்பீக்கர் வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் ஸ்பீக்கர். இதோட அதுக்கப்புறம் மாடல் நம்பர், இங்கே வந்து லிங்க்கு ஒன்று பவர் ஆன் பண்ணுறது, லிங்க் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் 4 ஸ்பீக்கர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சிஸ்டத்தோட சப்வூஃபர். இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளாக்ஷிப் சப்வூஃபர் SW5. இது செம்ம வெயிட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்னா வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பஞ்ச் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, எப்படி வந்து இந்த சப்வூஃபரை வந்து யூஸ் பண்ணுங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சப்வூஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக யூஸ் பண்ணுற பவர் கார்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஹெவியான சப்வூஃபர்.
இதெல்லாம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சோனியோட லோகோ நார்மலாக பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் அவங்க வந்து கோல்டு கலர் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ரோஸ் கோல்டு கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட்லையும் பார்த்திங்கன்னா கிளாத் மெட்டீரியல் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்லையும் கிளாத் மெட்டீரியல் தான். இங்கே எப்படி பவர் ஆன் பண்ணுறது அப்புறம் லிங்க் பண்ணுறது அந்த இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டத்தோட மெயின் ஃபியூச்சர் என்னென்னா, இந்த கண்ட்ரோல் பாக்ஸ் இருக்குது பார்த்திங்களா, இங்கே சென்டரில் அந்த கண்ட்ரோல் பாக்ஸ் வந்து டிவிலேருந்து வருது பார்த்திங்களா, HDMI கேபிள், அதுலேருந்து வர அவுட்புட் சிக்னலை வந்து இந்த கண்ட்ரோல் பாக்ஸில் போயிட்டு அந்த 4 ஸ்பீக்கரும் பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக தனித்தனியாக ப்ளூடூத்தில் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு சிக்னல்ஸை வந்து அனுப்பி இந்த சிஸ்டத்தை வந்து ஒர்க் பண்ண வைக்குது. அப்படி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 4 ஸ்பீக்கர் தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே சேர்ந்து ஒரு 12 ஃபேண்டம் ஸ்பீக்கர்ஸை வந்து க்ரியேட் பண்ணுது இந்த சிஸ்டம் வந்து. அதுதான் மெயினாக வந்து இந்த சோனியில் வந்து இந்த சிஸ்டத்தில் வந்து கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா என்னென்னா, இந்த 12 ஃபேண்டம் ஸ்பீக்கர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னென்ன ஃபியூச்சர்ஸ் வருதுன்னா டால்பி அட்மாஸ், DTS:X, 360 ரியாலிட்டி ஆடியோ, ஹை ரெசல்யூஷன் ஆடியோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8K HDR, 4K 120Hz, DSSE எக்ஸ்ட்ரீம். DSSEனா டிஜிட்டல் சவுண்ட் என்ஹான்ஸ்மெண்ட் இன்ஜின். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்மல் சவுண்டு குவாலிட்டியை வந்து அப்ஸ்கேல் பண்ணி நமக்கு வந்து 120Hz அந்த ஸ்பீக்கர் வந்து எப்படி வந்து மேட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்பீக்கர் மாதிரி இல்லாமல் எக்ஸ்பேலன்ஸ்டு ஸ்பீக்கர். அது வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து மேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே டியூட்டர்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா எக்ஸ்பேலன்ஸ்டு தான் அந்த ஹைட் ஸ்பீக்கரும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பேலன்ஸ்டு ஸ்பீக்கர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டியூயல் மைக்ரோஃபோன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இதில். இதுதான் பார்த்திங்கன்னா என்னென்னா எப்படி வந்து ஹை ரெசல்யூஷன் ஆடியோ வந்து இதில் வந்து நார்மல் சவுண்ட் சோர்ஸ் கொடுத்தோம்னா கூட எப்படி ஹை ரெசல்யூஷன் ஆடியோவாக மாற்றுதுன்னா, இதில் பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து 16 பிட்டில் வரும். இந்த DSSE இன்ஜின் சவுண்ட் எக்ஸ்ட்ரீம் இன்ஜின் மூலியமாக என்ன பண்ணுதுன்னா 16 பிட்டை வந்து 24 பிட்டாக மாற்றுது. 24 பிட்டாக மாற்றி நமக்கு வந்து எவ்வளோ சாம்பிள்ஸ் வந்து கொடுக்குதுன்னா 96 kHz வந்து கொடுக்குது. இதனால நமக்கு வந்து என்ன அட்வான்டேஜ்னால், ஒரு இப்போ ஸ்டுடியோவில் வந்து மியூசிக் க்ரியேட்டர்ஸ்லாம் வந்து எப்படி மியூசிக் வந்து இப்போ வந்து மியூசிக்லாம் வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணுற அதில் உள்ள மாதிரியே நமக்கு வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணுது. அதில் பார்த்திங்கன்னா அந்த அவங்க யூஸ் பண்ணுற அக்கோஸ்டிக்ஸ், ஸ்டிங்ஸ் இதெல்லாம் வந்து எப்படி தனித்தனியாக பிரித்து அதை ஒரு ஸ்டுடியோவில் வந்து எப்படி பண்ணுறப்ப அவங்க கேட்குறோமோ அதே மாதிரி நமக்கு வீட்டிலே வந்து கொடுக்குது இந்த சிஸ்டம் வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் கேம்ஸ் விளாட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, 8K டிவியாக இருந்ததுன்னா 8K சப்போர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4K 120Hz, டால்பி விஷன் எல்லாமே இந்த சிஸ்டத்தில் வந்து இருக்குது. நீங்கள் இந்த சப்வூஃபரை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா 300 watts இந்த சப்வூஃபர் வந்து. இந்த சப்வூஃபர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சோனி வந்து இவங்க அந்த சப்வூஃபருக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா மேக்னெட்டிக் சர்க்யூட், சிக்மா மேக்னெட்டிக் சர்க்யூட்னு. அதனால வந்து என்னென்னா நமக்கு வந்து டீப் பவர்ஃபுல் பேஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செப்ரேட்டட் நாட்ச் எட்ஜ் அந்த ஸ்பீக்கர்ஸில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாசிவ் ரேடியேட்டரும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் 2 ஸ்பீக்கர்ஸ் வந்து இப்படி ப்ளேஸ் பண்ணிவிட்டு இருக்கிறதுனால ரொம்ப பஞ்சியான பவர்ஃபுல் பேஸ் வந்து இந்த சப்வூஃபரில் வந்து கிடைக்கிது நமக்கு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நான் அதுக்கப்புறம் இந்த சிஸ்டத்தை வந்து செட்டப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டம் எப்படி சவுண்டெல்லாம் வந்து செப்ரேஷன் பண்ணுது, எப்படி இது பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இன்னொரு வீடியோ வந்து போடுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.